பார்க்க போகிறோன்னா ஸ்லைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி எதை வச்சு மேக் பண்ண போகிறோன்னா சாஃப்ட் க்ளே வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்லைம் மேக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு சாஃப்ட் க்ளே எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எதை வச்சு பண்ண போகிறோன்னா ஜெல்லி ஸ்லைம் வச்சு தான் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஜெல்லி ஸ்லைம் என்ன ஆயிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரி ஆகிடுச்சு. ஒரு க்ரீன் கலர் ஜெல்லி ஸ்லைம் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கியிருப்போம், என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி எக்ஸ்பிரி ஆகிடுச்சு. சரி, இதை போட்டு நம்ம ஸ்லைம் பண்ணி பார்ப்போம்ட்டு எடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஜெல்லி ஸ்லைம் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். ஸோ கொஞ்சமாக தான் ஊற்றி பார்க்குறேன். ஸோ இது வருதான்னு தெரியல, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஃபோம் க்ளே இதில் போட்டு பார்ப்போம். இந்த க்ளே கொஞ்சமாக தான் போடணும். ஸோ கொஞ்ச நேரம் விளையாடலாம், செம்மையாக இருக்குது. இந்த ஃபோம் க்ளேனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லுங்கள், ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ நான் ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே போட்டுக்க போகிறேன். இப்போ ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். ஸோ நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி தானே போடணும். சரி, நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி பார்ப்போம், அப்புறமேட்டு வேணுன்னா போட்டுக்கலான்ட்டு. இப்போ இது நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அப்படியே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி தான் மிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த ஃபோம் க்ளே கொஞ்சம் தான் ஆட் பண்ணேன், இதுவே ஒரு கரெக்டான லெவலில் தான் இருந்தது. சரி, இப்படியே இருக்கட்டும்ட்டு ஸோ இதை அப்படியே வச்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே நம்ம ஆட் பண்ண வேணாம், பத்தலைன்னா அப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கலான்ட்டு இப்படியே வச்சுட்டேன். ஸோ இது எப்படி இருந்ததுன்னா பார்க்கும்போது, ஸோ இப்போ எனக்கு நல்லா ஒரு மாதிரி கெட்டியாக இருக்கா. ஸோ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நல்லா கெட்டியாக இருக்கா. ஸோ அப்படியே உருகுது. ஸோ கார்ன்ஃப்ளவர் மாதிரியே ஒரு டைப்புக்கு இருக்குது. இது இந்த கலர் எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி இருந்தது. சரி அப்படின்ட்டு ஒரு க்ரீன் கலர் போடலான்ட்டு அந்த டார்க் க்ரீன் கலர் இருக்கும்ல, ஸோ அந்த க்ரீன் தான் இது ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ டார்க் க்ரீன் ஆட் பண்ணிவிட்டு ஸோ நல்லாவே அதை இதில் நல்லாவே மிக்ஸ் பண்ணேன். அந்த கலர் இதில் லைட்டாக தான் ஒரு மாதிரி இருந்தது. பாருங்கள் நீங்களே, ஒரு மாதிரி லைட்டாக தான் இருக்குது. ஸோ ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. அது ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணோன்னே இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோன்னா ஷேவிங் க்ரீம் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஷேவிங் க்ரீம் இதில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். பாருங்கள், ஸ்லைம் வருதான்னு தெரியல. ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணேன், எனக்கு கொஞ்சம் கூட வர மாதிரியே ரிசல்ட் தெரியல. அப்புறமேட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ அப்புறமேட்டு எனக்கு ஒரு மாதிரி பிரிஞ்சு போகிற மாதிரியே இருந்தது. அப்போ தான் எனக்கு தோணுச்சு ஸ்லைம் வருது அப்படின்ட்டு. ஸோ பாருங்கள், ஒரு மாதிரி ஸ்லைம் வருது. ஸோ எனக்கு ஸ்லைமே ஒரு மாதிரி ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வரல. சரி, நம்ம கையிலே மிக்ஸ் பண்ணிடலான்ட்டு டேரெக்டாக நான் கையை விட்டேன். சரி, ஸ்லைம்லாம் சூப்பராக ரெடி ஆனிச்சு. ஆனால் ஒரு மாதிரி ஸ்டிக்கினஸாக அந்த ஒரு மாதிரி இருந்தது. இது க்ளூ ஆட் பண்ணணும் அப்படின்னு அப்படி க்ளூ ஆட் பண்ணாத ஸ்லைம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி, நம்ம க்ளூவே ஆட் பண்ணி ப்ளஸ்ஸாமல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளூவே ஆட் பண்ணேன். சரி, இது வரல அப்படின்ட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஃபெவிகம் இருக்குல்ல, ஸோ அதை தான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணேன். ஸோ நீங்கள் ஃபெவிகால் கூட எடுத்துக்கலாம். நான் ஃபெவிகம் தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா, ஃபெவிகம். ஸோ இப்போ அந்த கம்மை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அந்த கம்மையும் இதையும் ஸோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணேன். ஸோ எனக்கு என்னமோ ஒரு மாதிரி உடனே வந்த மாதிரியே இருந்துச்சு, நீங்களே பாருங்கள். ஸோ கை வச்சு பார்த்தேன், ஸோ ஒரு மாதிரி தான் இருந்தது. சரி, இப்போ கை வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு வச்சேன். சூப்பராகவே நம்மளுக்கு பஃப்லி ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் சாதா ஸ்லைம் தான் வந்திருக்கும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு பஃப்லி ஸ்லைமாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ இப்போ ஸ்லைம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ ஆனால் அந்த க்ளே மட்டும் அங்கங்கே ஒரு மாதிரி என்னன்னே தெரியல. ஸோ இருந்தது கொஞ்சம் க்ளே நல்லா மிக்ஸ் ஆகாதது இருந்தது. ஸ்லைம் ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. நீங்களே பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஸ்லைமு. ஸோ இழுத்து நல்லாவே விளையாட முடியுது. ஸோ ஆனால் இது ரொம்ப ஹார்ட்னஸ் கொடுத்து இழுத்தா ஸோ அந்த மாதிரி பிஞ்சிடும். ஓகேங்களா, ஸோ அந்த மாதிரி இருக்குது இதோட டைப்பு. ஸோ ஆனால் சூப்பராக நம்மளுக்கு ஸ்லைம் மேக் ஆகிருக்கு. ஸோ புது ஒரு ஐடியாவாக ட்ரை பண்ணலாம் தான் ட்ரை பண்ணேன். ஸோ ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ஸ்லைம் சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நிறைய தினமுமே ஸ்லைம் வீடியோஸ் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்சமான வீடியோஸ் நம்ம சேனலில் நிறையா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. ஓகே, பாய்.